நீங்க அடிக்கடி சளி, இருமல், மூச்சு திணறல் பிரச்சனையால அவதிப்படுறீங்களா? அப்படின்னா இந்த கண்டங்கத்திரி உங்களுக்கு ரொம்ப உதவும். ஓ, அப்படியா விஷயம்? இது சளிய கரைக்குது, மூச்சு விட சுலபமாக்குது. ஆஸ்துமா இருந்தாலும் நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வயிற்று பிரச்சனை, அஜீரணம், வாயு எல்லாத்தையும் சரி பண்ணும். உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகரிக்கும். மேலும் மூட்டு வலி, உடம்பலியை சரி செய்யுது. அரை ஸ்பூன் பொடிய தேன் இல்லனா வெந்நீர்ல கலந்து தினமும் ஒரு முறை குடிக்கலாம். முக்கியமா பிரெக்னன்ட் லேடிஸ் மட்டும் டாக்டர் கிட்ட கேட்டு யூஸ் பண்ணுங்க. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸுக்கு நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.